Hello. Kena? Tanggung. Hai. Acu. Acu. Cing cing. ஒன்னுடா ராஜா, ஒன்னுடா தங்கம். என்ன வேணும் உனக்கு? ஓ, என்னம்மா வேணும்? என்னம்மா வேணும் உனக்கு? உங்கா வேணுமா? உங்கா? அடிடா. ஒன்னுடா கண்ணா, ஒன்னுடா அது. அது குட்டி, அது தங்கம். என்ன வேணும்? அக்குக்கு என்ன வேணும்? ஓ, அக்குக்கா வேணுமா? என் அக்கு தங்கத்துக்கு என்ன வேணும்? அக்குக்கு என்ன வேணும்? அக்குக்கு என்ன வேணும்? அக்குக்கு என்ன வேணும்? அக்கு தங்கத்துக்கு என்ன வேணும்? செல்லம், புஜ்ஜி, டிட்டி, அடு, என்னடா தங்கம் வேணும்? ஒண்ணுமா வேணும்? அகு, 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 என்ன தங்கம் வேணும்? இங்க பாரு, அம்மா பாரு. ஹலோ, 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 hello. How are you today? How are you today? ஒன்னுடா புஜ்ஜி, ஒன்னுடா, ஒன்னுடா தங்கம், ஒண்ணுமா? என்னம்மா? என்னம்மா வேணும்? என்னடா, என்னடா புஜ்ஜி? அகு, அகு, பூனைக்குட்டி, அகு, பூனைக்குட்டி, பூனை, பூனை. என்ன பண்ற நீ? கக்கா போறியா? ஓ. குட்டி பையனுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணலாமா? ஹேர் ஸ்டைல், ஹேர் ஸ்டைல். ஹாய், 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 ஹாய். லிலிலி, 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 லிலிலி. Okay, okay. That's okay, Kanna. That's okay. You're doing a good job, Prithvin. Prithvin.